यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन जनरञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनदीरावनचारी यमुनधीरावनचारी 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 जय राधा माधव कुञ्ज बिहारी जय राधा माधव जय राधा माधव कुञ्ज बिहारी जय राधा माधव बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत् ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी भक्तिर्भवति नैष्टिकी। Reading from Bhagavatam. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्ण हरे माताजी कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा நமஸ்காரம். हरे कृष्ण माताजी प्रणाम माताजी प्रणाम எல்லாருக்கும் हरे कृष्णा நம்ம இன்னைக்கு ஷட்கோ சிவமைக்கல் அஷ்டகம் ஒரு வாட்டி நான் பாடிடுறேன். ஓகே, ஸோ தட் சண்டே தானே நமக்கு ஒன்றும் டைம் ப்ராப்ளம் இல்லைல்ல. அஷ்டகம் நீங்க எல்லாரும் மியூட்ல இருந்து பாடுங்க. ஓகே, எல்லாருமே பாடுங்க, மியூட்ல இருந்து பாடுங்க, சரியா? ஏன்னா ஷட்கோ சுவாமிகளுடைய கிருபை நமக்கு கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா நம்ம இதெல்லாம் நல்லா புரிஞ்சிக்கவே முடியாது. மாதாஜி உங்களுக்கு தன்மாத்திரங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா?
ஸோ வானத்திலிருந்து சப்தம் இல்லையா, அதாவது வெற்றிடத்திலிருந்து வரக்கூடிய சப்தம். எம்டி வெசல்ஸ் மேக் மச் நாய்ஸ் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல கூட ஒரு ப்ராவர்ப் இருக்கு இல்லையா. காலியான இடம் வந்து நிறைய சப்தம் உருவாக்குறது காலியான இடத்துல. வீடு கூட நீங்க புது வீடு எதனா போனீங்கன்னாக்கா எம்டியா இருக்கிற வீட்டில் நீங்க பேசும்போது நிறைய ஒலிக்கும் இல்லையா. அதே வீட்டில் நிறைய பொருட்களை வச்சிருக்கும் பொழுது அது எக்கோ ஆகாது இல்லையா. ஸோ அதாவது அந்த இதையே நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். மேலும் வந்து நெக்ஸ்ட் வந்து ஆகாயத்திலிருந்து சப்தமும் மற்றும் காற்றிலிருந்து என்ன வரும், நமக்கு தொடு உணர்வு இல்லையா. ஸோ அந்த தொடு உணர்வு வந்து நமக்கு வந்து ஸோ அதாவது நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா. அதையுமே நம்ம வந்து இன்க்ளூசிவ் ஆஃப் சப்தம் அண்டு அதாவது நமக்கு காற்றுனால வந்து கேட்க முடியாது. நமக்கு இப்போ நம்ம பேசக்கூடியதுக்கு ஒரு மீடியா இருக்கணும் இல்லையா. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், காற்றின் மூலியமா தான் உங்களுக்கு எல்லாமே கம்யூனிகேட் ஆகுது. நீங்க பேசுறதுமே வந்து அடுத்தவங்களோட வந்து காற்று மூலியமா தான் கம்யூனிகேட். அங்க அந்த இடத்துல என்ன ஆகும்னாக்கா, அந்த காற்று அதாவது சப்தம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ளூசிவா ஆயிடும், அதாவது உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா உண்மையிலேயே வந்து அதாவது தொடு உணர்வு என்பது காற்றுக்கு உரியது இல்லையா அப்படிங்கறத வந்து நம்ம படிக்கிறோம். ஸோ இப்போ சப்தம் மற்றும் தொடு உணர்வு நமக்கு வந்தாச்சு. அடுத்து வந்து அக்னி இல்லையா. அக்னில 2 விதமான நிலைகள், ஒன்று பிரகாசத்தை கொடுக்கும், இன்னொன்று வந்து உஷ்ணத்தை கொடுக்கும் இல்லையா. 2 விதமான. ஸோ அதை வந்து நம்ம இது வந்து உணர்வு, அதாவது இந்த உஷ்ணத்தை உணரக்கூடியது வந்து தொடு உணர்வுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி அக்னிக்கே உரித்தானது என்னது ஆக்சுவலி ரூபம் இல்லையா. ஒரு ஷேப். இப்போ வந்து வெளிச்சம் இருந்தாதான் நமக்கு வந்து நம்ம எந்த ஒரு பொருளுமே இது ரெக்டாங்கிள், இது ஸ்கொயர், இது வடிவம், இது வந்து வட்டம் அப்படின்றது எல்லாமே இது வந்து ஒரு அமீபா ஷேப்ல இருக்கு ரூபம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஷேப்பே இல்லை அப்படிலாம் நம்ம எப்படி நம்ம ஒரு பொருளை வந்து இது பண்றோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கு அப்படின்னா இது வந்து இந்த பிரகாசம் இருந்தா மட்டும்தான் தெரியும் இல்லையா. அக்னிக்கு தான் அந்த இது உண்டு இல்லையா. ஸோ அக்னியில என்ன இருக்கு நமக்கு. ஸோ இந்த பொருளை வந்து நாம வந்து கீழே போட்டாலும் சப்தம் என்பது வரும் இல்லையா. அது எதன் மூலியமா அந்த சப்தம் வந்து கம்யூனிகேட் ஆகுது, காற்றின் வழியாக. மேலும் வந்து அந்த பொருளினுடைய ரூபத்தையுமே இந்த பிரகாசத்தினால பார்க்கின்றோம். இது அக்னிக்கு சொந்தம். நெக்ஸ்ட் வந்து வாட்டர் இல்லையா. இந்த நீருக்கு வந்து ஃபார்முலஸ் தான் ஆனா ஃபர்ஸ்ட்ல. ஸோ ஆனா அதையே ஒரு கிளாஸ்ல வந்து எடுத்துட்டோம்னாக்கா அந்த எந்த பாத்திரத்துல நம்ம அந்த தண்ணியை பிடிக்கிறோமோ அந்த வடிவத்தை வந்து நீர் வந்து கொள்ளும் இல்லையா. ஸோ அங்கே வந்து அக்னியினுடைய அந்த வடிவத்தை வந்து அந்த அந்த பண்பு அதை எடுத்துக்குது உள்ளுக்குள்ள. ஓகே, அதாவது இதெல்லாமே இன்க்ளூசிவா இருக்கும். ஆனா அதுக்கே உரித்தான பண்பு என்னது ஆக்சுவலி, நீருக்கு சுவை இல்லையா. காற்றுக்கு எப்படி வந்து தொடு உணர்வு, அதே மாதிரி அக்னிக்கு எவ்வாறு வந்து ரூபம், அதே மாதிரி ஆகாயத்திற்கு எவ்வாறு வந்து சப்தம், அதே மாதிரி பூமிக்கு உரித்தானது என்னது வாசனை. ஆனா இந்த வாசனை வந்து பூமிக்கே உரித்தானது. ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய 4மே வந்து அந்த பூமிக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ இப்போ நம்ம ஷட்கோஸ்வாமி அஷ்டகத்துக்கு போகலாம். கிருஷ்ணோ கீர்த்தன கான நர்த்தன பரோ பிரேமாமிருதாம்போ நிதி धीरा धीर जन प्रियौ प्रियकरौ निर्मत्सரம் பூஜிதௌ. யாராவது ஒருத்தர் மட்டும் பாடுங்க இந்த 2 வரி. கிருஷ்ண. நான் பாடுறேன் மாதாஜி. ஓகே, இது யாரோடதுமா? ஹரே கிருஷ்ணா. மிச்சம் எல்லாருமே மியூட்ல போனோம் தயவு செஞ்சு. ஓகே, எல்லாரும் மியூட்ல இருங்க, தயவு செஞ்சு மியூட்ல இருங்க. ஏன்னா எனக்கு நீங்க யாரும் அன்மியூட்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கிறதுனால. ஹரே கிருஷ்ணா. எஸ் ஃபாஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் புஷ்ப மாதாஜி. ஒருத்தர் ஒரு ஸ்டான்ஸா பாடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணோத் கீர்த்தன கான நர்த்தன பரோ பிரேமாமிருதாம்போதினி எப்படி வெளியில கிளைமேட் தீரா தீர ஜன பிரியோ பிரியகரோ நிர்மத்சரௌ பூஜிதௌ ஸ்ரீ சைதன்ய இருங்க மாதாஜி, இருங்க, நான் பாடின பிறகு பாடுங்க. ஸ்ரீ சைதன்ய கிருபாபரௌ புவி புவோ भारावहन्तारकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालकौ. श्री चैतन्य कृपा परौ पुवि भवो
भारावहन्तारकौ वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालकौ नानाशास्त्रविचारणैकनिपुणौ सद्धर्मसंस्थापकौ लोकानां हितकारिणौ त्रिभुवने मान्यौ शरण्याकरौ पुष्पमाताजी वासिंग नानाशास्त्रविचारणैकनिपुणौ सद्धर्मसंस्थापकौ लोकानां हितकारिणौ त्रिभुवने मान्यौ शरण्याकरौ राधा कृष्ण पदारविन्द भजना नन्देन मत्तालिकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ राधा कृष्ण पदारविन्द भजना नन्देन मत्तालिकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीदेव गोपालकौ विनीत केसरी माताजी श्री गौरांग गुणानुवर्णन विधौ श्रद्धा समृद्ध्यन्वितौ पापोतापनिकृन्तनौ तनुभृतं गोविन्द गानामृतैः श्रीगौरङ्ग गौराङ्ग गुणानु वर्णनविधौ पितौ श्रद्धा समृद्धन्वितौ பாபோதாப பாடுங்க என்னோட சேர்ந்து நிகிருந்தனௌ தனுபிருதம் பாடுங்க மாதாஜி கோவிந்தம் கானாமிருதை என்னோட சேர்ந்து 2 வாட்டி பாடுங்க ஆனந்தாம்புதி வர்தனைக நிபுணௌ கைவல்ய விஸ்தாரகௌ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ आनन्दाम्बुधिवर्धनैकनिपुणौ कैवल्य विस्तारकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ व्यक्तातूर्णमशेषमण्डलपति पद्मा माताजी श्रेणीं सदा तुच्छवत् भूत्वा दीनगणेश कौ करुणया कौपीनकन्ताश्रितौ यस पद्मा माताजी पाडु हरे कृष्ण माताजी त्यक्त्वा दूर्णम् अशेषमण्डलपदे वेणीं सदा दुच्छवत् भूत्वा दीनगणेश गौ करुणया कौबीनगन्धाश्रितौ गोपी भावर सामृताब्धिलहरी कल्लोलमग्नौ मुहुर् वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ गोपी भावरसामृताब्धिलहरी कल्लोलमग्नौ मुहुः वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ शांति माताजी अनम्यूट பண்ணுங்க कूजत कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले नानारत्न निबद्ध मूल विटपा
ஸ்ரீயுக்த விருந்தாவனே. பாடுங்க. மாதாஜி எனக்கு இது வரைக்கும் பாடினது இல்லைங்க மாதாஜி. நீங்க பாடினீங்கன்னா நான் கூடவே பாடுறேங்க மாதாஜி. பாடுங்க, இன்னொரு பாடுங்க அப்படி. கூஜத் கோகில ஹம்ச சாரசகனா கீர்ணே மயூராகுலே. மாதாஜி எத்தனாவதுங்க மாதாஜி? என்னோட இதுல 5 5 ஆ, மூலவிட்டபா ஸ்ரீயுக்த பிருந்தாவனே. நெக்ஸ்ட் படிக்கலாம். ஓகே. ஓகே. ராதா கிருஷ்ணம் பாடுங்க, என்னோட சேர்ந்த பாடம். ராதா ராதா கிருஷ்ணம் அஹர்நிஷம் பிரவச்சதௌ ஜீவார்த்ததௌ யௌ முதா வந்தே ரூப சனாதனௌ ரகுயுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலகௌ. இன்னொரு வாட்டி பாடணும். ராதா கிருஷ்ண மஹர்நிஷம் பிரபஜதௌ ஜீவார்த்தௌ தௌ யௌ முதா வந்தே ரூப சனாதனௌ ரகுயுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலகௌ. எஸ், ஜெயந்தி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பாடுறேன், நீங்க பாடுங்க அடுத்து. சாங்கியா பூர்வக நாம கான நடிபி காலாவசானி கிருதௌ நித்ராஹார விஹார காதி விஜிதௌ சத்யந்த தீனௌ சயௌ. பாடுங்க. संज्ञा पूर्वक नाम गान नडिबी காலாவசானி கிருதௌ नित्राहार நித்ராஹார விகார காதி விஜிதௌ சத்யந்தௌ தீனௌ சயௌ. ராதா கிருஷ்ண குணா ஸ்மிருதேர்மதுரிமா நந்தேன சம்மோஹிதௌ வந்தே ரூப சனாதனௌ ரகுயுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலகௌ. வாசிங்கோ. ராதா கிருஷ்ண குணா ஸ்மிருதே மதுரிமா நந்தேன சம்மோஹிதௌ வந்தே ரூப சனாதனௌ ரகுயுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலகௌ. எஸ், கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா குண்ட. மாதாஜி என்னால பாட முடியாது மாதாஜி, சளியும் இருமலும் இருக்கு. ஓகே ஃபைன். வேற யார் பாடுறீங்கோ? ஹரே நான் கிருஷ்ணா. பாடுறேன் நான் பாடுறேன் மாதாஜி. மாதாஜி இருங்க இருங்க, எல்லாருக்கும் ஒரு ரவுண்ட் கொடுக்கணும் இல்லைங்களா? யார் பாடலையோ அவங்க. ஓகே, நான் பாடிட்டு மாதாஜி. எஸ் எஸ். ராதா குண்ட தடே கலிந்த தனயா தீரே சவம் சீவட்டே. நிதானமா பாடுங்க, அர்ஜென்டே கிடையாது. ஓகே. பிரேமோ மாதவசத் அசேஷ தசயா கிரஸ்தௌ பிரமத்தௌ சதா. பாடுங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராதா குண்ட தடே கலிந்த தனயா தீரே சவம் சீவட்டே பிரேமோன்மாதவசத் அசேஷதசயா கிரஸ்தௌ பிரமத்தௌ சதா गायन्तु सदा हरेर्गुणवरम् भावाविमुक्तौ मुदा वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालगौ. रेवती माताजी पाडुंगो. हरे कृष्णा. गायन्तौ सदा हरेर्गुणवरम्
भावाविभूतौ मुदा वन्दे वन्दे रूपसनातनौ रघुयुगौ गोपालकौ. ईश्वरगोपालकौ. இனி இப்ப யாரு பாடாதவங்க யாரு இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் பாடுறேன்மா மாதாஜி, நான் ஓகே, பாடுறேன். பாடு. நீங்க அவங்க பாடும்போது சேர்ந்து பாடாதீங்க. ஓகே, பாடணும், நீங்க தனியா பாடுங்க. ஓகே, ஃபைன். இப்ப நீங்க பாடுங்க. हे राधे व्रज देवी कचे ललिते, हे नंद सूनो कुता, श्री गोवर्धन कल्प पाडपतले, कालिंदिवाने कुता. हीरा देवराज देविका देविका चललिते ललिता नंदन कुदा श्री गोवर्धन कल्प पादपतले कालिंदिवाने कुदा. घोषन्तौ इति सर्वतो व्रजपुरे, केदैर्महाविह्वलौ, वन्दे रूपसनातनौ रघुयुगौ, श्रीजीवगोपालगौ. पाडुंगो. घोषन्तौ इति सर्वतो व्रजपुरे, महाविह्वलौ, वन्दे रूपसनातनौ रघुयुगौ, श्रीजीवगोपालकौ. श्री श्री षड्गोस्वामी अष्टकम की जय. के श्री श्री राधा गोविंद की जय. श्री श्री गौर निताय की जय. श्री प्रभुपाद की जय. शील गुरुदेव की जय. अनंत कोटि वैष्णव वृंद की जय. ओके, இப்ப நாம 6வது ஸ்லோகம் படிக்கணும் இல்லையா? ஏவம் மன கர்ம வக்ஷம் பரியுங்கதே அவித்யயாத்மனி உபதீயமானே பிரதிர்நாயாவன்மயி வாசுதேவே நாமுச்யதே தேக யோகேன தாவத். எஸ், புஷ்ப மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण. एवं मन कर्म वशं प्रयुक्ते अविद्ययात्मने उपदीयमाने प्रदीर्णयावन्मयि वासुदेवे नामुच्यते देह योगेन दावत्. ஏவம் இவ்வாறு மனம் கர்ம வசம் பலன் செயல்களின் வசம் பிரயுக்தே செயல்படுதல் அவித்யா அறியாமையினால் ஆத்மனி உயிர் பொருள் உபதீயமானே மூடப்படும் பொழுது பிரதி அன்பு ந இல்லை யாவத் அதுவரை மயி எனக்கு வாசுதேவே வாசுதேவர் கிருஷ்ணர் ந இல்லை முக்தியே மீட்சி பெறுதல் தேக யோகேன உடலுடன் கூடிய தொடர்பிலிருந்து தாவத் நீண்ட காலமாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு. உயிரானது அறியாமை என்னும் தமோ குணத்தினால் மூடப்படும் பொழுது அவன் தனிப்பட்ட உயிர் அல்லது பரம உயிரை பற்றி அறிந்து கொள்ளாததோடு அவன் மனமும் பலன் தரும் செயலின் வசப்படுகிறது. ஆகையினால் என்னையன்றி வேறு யாரும் இல்லாத பகவான் வாசுதேவர் மீது ஒருவன் அன்பு கொள்ளாத வரை அவன் மீண்டும் பரு உடல்களை ஏற்றுக்கொள்வதிலிருந்து விடுதலை பெறுவது இல்லை. பொருளுரை. பலன் தரும் செயலினால் மனம் மாறும் பொழுது உயிர் ஒரு பௌதீக நிலையிலிருந்து மற்றொரு பௌதீக நிலைக்கு உயர்வு பெறவே விரும்புகிறது. பொதுவாக அனைவரும் தங்கள் பொருளாதார வளத்திற்காக இரவும் பகலும் கடினமாக உழைக்கின்றனர். வேத மந்திரங்களை அறிந்து கொண்ட பொழுதும் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புகின்றானே ஒழிய மனிதனின் உண்மையான விருப்பம் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவது என்பதை அவன் அறிவது இல்லை.
பலன் தரும் செயல் என்னும் நிலையில் இருந்து ஒருவன் செயல்படுவதனால் அவன் பல்வேறு உயிரினங்களில் உருவங்களில் இப்பிரபஞ்சம் முழுவதும் அலைந்து கொண்டு இருக்கிறான். பகவானின் பக்தனாகிய ஒருவன் ஒரு குருவுடன் தொடர்பு கொள்ளாத வரையில் அவன் வாசுதேவரின் பக்தி தொண்டின் மீது பற்றுடையவனாக இயலாது. வாசுதேவரை பற்றிய அறிவு பெறுவதற்கு ஒருவனுக்கு பல்வேறு பிறவிகள் தேவைப்படுகின்றன. இது பகவத்கீதையிலும் 7.19 உறுதி செய் வாசுதேவ சர்வம் இதீச மகாத்ம சுதுர்லபக என்று பல்வேறு பிறவிகளின் வாழ்க்கைக்காக போராடிய பிறகே ஒருவன் வாசுதேவ கிருஷ்ணரின் திருவடி தாமரைகளை சரணடைகிறான். இது நிகழும் பொழுது ஒருவன் உண்மையில் மெய்யறிவு கைவர பெற்று அவரை சரணடைகின்றான். இது ஒன்றே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் கிடந்து உழல்வதை தடுப்பதற்குரிய ஒரே வழியாகும். இது தசாஸ்வதமேத காட் என்னும் இடத்தில் வைத்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மாதாஜி படிச்சிட்டோம் மாதாஜி. படிக்க சொன்னீங்கன்ட்டு நான் விட்டுட்டேன். நான் படிச்சு முடிச்சாச்சு. விடுங்க. மாதாஜி 7வது ஸ்லோகம் படி. 7வது ஸ்லோகம். யதா ந பஷ்யதி அயதா குணேஹாம் சர்வார்த்தே பிரமத்த சஹசா இது சொல்லணும் மாதாஜி. கத ஸ்மிருதிர் விதந்தி தத்ர தாபான். இதுவும் படிச்சிட்டுமா? இது படிக்கல. இது படிக்கல. ஆஷாத்யமை துன்யம் அகாரம் அஞ்ஞஹ. எஸ் புஷ்பா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யதா ந பஸ்யதி அயதா குணேஹாம் ஸ்வார்த்தே பிரமத்த சகசா விவஸ்தேத் கத ஸ்மிருதிர் விந்ததி தத்ர தாபான் ஆசாத்ய மைதுன்யம் மகாரமஞ்ஞஹ. யதா அப்பொழுது, நான் இல்லை, பஷ்யதி காண்பது, அயதா தேவையின்றி, குண சகாம் புலன்களை திருப்திப்படுத்துவதற்கான முயற்சி, ஸ்வ அர்த்தே சுயநலத்தில், பிரபந்த வெறி, சகசா மிக விரைவில், விவசித் ஒருவன் அறிவு வளர்ச்சி உடையவனாக இருந்த போதிலும், கத ஸ்மிருதி மறந்தால், விந்ததி பெறுகிறான், தத்ர அங்கே, தாபான் பௌதிக துன்பங்கள், ஆசாத்திய அடைதல், மை துன்யம் பாலியல் அடிப்படையில், அகாரம் ஓர் இல்லம், அஞ்ஞ மூடனாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. மொழிபெயர்ப்பு: ஒருவன் கற்று அறிவுடையவனாக இருப்பினும் புலனுகர்ச்சிக்கான முயற்சி பயனற்றது என்பதை அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் புத்தி இல்லாதவனே ஆவான். வாழ்க்கையின் துன்பங்களுக்கு காரணமானதும் பாலியல் உறவினை அடிப்படையாக கொண்டதுமான தன் குடும்பத்தின் மீது பற்றுடையவனாகி உலகியல் மகிழ்ச்சி பெற முயல்கிறான். அந்நிலையில் அவன் மூட விலங்கினை காட்டிலும் கீழானவனே ஆவான். பொருளுரை: பக்தி தொண்டின் கீழ்நிலை என்பது ஒருவன் மாசற்ற பக்தனாக இல்லாதிருப்பது ஆகும். அநியாபிலாஷித சூன்யம், ஞான கர்மாதி அனாவிருதம். மாசற்ற பக்தனாக மாறுவதற்கு ஒருவன் பலன் தரும் செயல் மற்றும் யூக அறிவு இல்லாதவனாகி ஆசைகள் அடைத்திலிருந்தும் விடுதலை பெறுதல் வேண்டும். கீழ்நிலையில் ஒருவன் சில நேரம் பக்தியின் சாயலுடன் கூடிய தத்துவார்த்த யூகங்களில் ஆர்வமுடையவனாக இருக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கு மாதாஜி. ஆயினும் இன்னும் கொஞ்சம் இருக்கு மாதாஜி. ஆயினும் அந்த நிலையிலும் ஒருவன் புலனுகர்ச்சியில் ஆர்வம் கொண்டு இயற்கை குணங்களினால் மாசு அடைகிறான். மாயையின் பாதிப்பு மிக்க வலுவுடையதாகும். அறிவு வளர்ச்சி பெற்றவன் கூடத்தான் உண்மையில் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்பதை மறந்து விடுகிறான். எனவே அவன் பால் உறவினை அடிப்படையாக கொண்ட இல்வாழ்க்கையில் உளம் கொண்டு இருக்கிறான். பாலியல் வாழ்க்கைக்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டதினால் அவன் பல்வேறு வகையான துன்பங்களையும் அனுபவிப்பதற்கு ஒத்துக்கொள்கிறான். அறியாமையின் காரணமாக உலக நியதிகள் என்னும் சங்கிலியால் அவன் பிடைக்கப்படுகிறான்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண. சாந்தி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. பும்சः ஸ்திரியः மிதுனி பாவம் ஏதம் தயோர்மிதோ ஹிருதய கிரந்திம் ஆஹுः அதோ கிரஹ க்ஷேத்ர சுதாப்த வித்தைர் ஜனஷ்ய மோஹோஹயம் அகம் மமேதி. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. பும்சः ஸ்திரியா மிதுனி பாவம் ஏதம் தயோர்மிதோ ஹிருதய கிருந்திம் ஆஹுः அதோ கிருஹ க்ஷேத்ர சுதாப்த வித்தைர் ஜனஷ்ய மோகோ அயம் அகம் மமேதி. பும்சக ஒரு மனிதனின், ஸ்திரியாக ஒரு பெண்ணின், மிதுனி பாவம் பாலியல் வாழ்க்கையின் மீதான கவர்ச்சி, ஏதம் இந்த, தயோக இருவரும், மிதக இருவருக்கும் இடையில், ஹிருதய கிருந்திம் இதயங்களின் முடிச்சு, ஆஹு அவர்கள் அழைக்கின்றனர், அதன் பிறகு, கிருஹ இல்லறத்தினால், க்ஷேத்ர களம், சுத குழந்தைகள், ஆப்த உறவினர்கள், வித்தை செல்வத்தினால், ஜனஸ்ய உயிர்களின், மோகம் அயம் இந்த, அகம் நான், மம எனது, இது இவ்வாறு. மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. ஆண் பெண் இருவருக்கும் இடையில் இருக்கும் கவர்ச்சியே உலக வாழ்வின் அடிப்படை கொள்கையாக உள்ளது. இவ்வாறு ஆண் பெண் இதயங்களை இணைக்கும் இத்தவறான கருத்தின் அடிப்படையில்தான் ஒருவன் தனது உடல், குடும்பம், ஆஸ்தி, குழந்தை, சுற்றம், செல்வம் என்பவற்றின் மீது கவர்ச்சியுடையவன் ஆகிறான். இவ்வாறு இப்படி ஒருவன் வாழ்க்கையின் மீதான மோகத்தினை அதிகரித்துக் கொள்வதோடு நான் மற்றும் எனது என்றே எப்போதும் சிந்திக்கிறான். பொருளுரை. ஆண் பெண்ணுக்கு இடையில் பாலுறவு இயற்கை கவர்ச்சியாக செயல்படுகின்றது. இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவர்கள் உறவு மேலும் வலிமையடைகின்றது. உறவு பிணைப்பினால் ஏற்படும் மாயையின் காரணமாக ஒருவன் இவள் என் மனைவி என்றும், ஒருத்தி இவன் என் கணவன் என்றும் நினைக்கின்றான். இதுவே ஹிருதய கிரந்தி, அதாவது இதயத்தினுள் இருக்கும் பலமான முடிச்சு என்று அழைக்கப்படுகிறது. இம்முடிச்சு ஆண் பெண் இருவருக்கும் வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகளின்படி பிரிவதாக இருந்தாலும் அல்லது மனமுறிவு செய்வதாயினும் அவ்வளவு எளிதாக துண்டிக்க முடியாது. எது எப்படியாயினும் ஒரு ஆண் எப்போதும் ஒரு பெண்ணை பற்றியே நினைக்கின்றான். அதுபோல ஒரு பெண் எப்போதும் ஒரு ஆணை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாள். வாழ்வில் அனைத்தும் நிரந்தரமற்றவை எனினும் கூட குடும்பம், குழந்தை, சொத்து போன்றவற்றின் மீது பற்றுடையவனாகிறான். தீவினை வயத்தால் செல்வந்தன் தனது சொத்து மற்றும் செல்வத்துடனேயே தன்னை அடையாளம் காண்கிறான். சில நேரங்களில் துறவரம் பெற்ற பிறகும் ஒருவன் கோவில் அல்லது துறவரத்திற்கான பொருட்கள் மீது பற்றுடையவனாகின்றான். ஆனாலும் இப்பற்று குடும்பத்தின் மீதுள்ள பற்றினை போல அத்துணை வலிமையுடையது அல்ல. குடும்பத்தின் மீதான பற்று வலிமை மிக்க மாயையாகும். சத்திய சம்ஹிதையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரம்மாத்யா யக்ஞலல் காத்யா துச்யந்தே ஸ்திரீ சகாயினக போத்தியந்தே கேசனை தேசாம் விசேஷம் ஸ்ச விதோ விதுகு. பிரம்மதேவன் போன்ற மேன்மக்களிடம் சில நேரம் மனைவியும் மக்களும் படிப்பினை ஏற்படுத்துவது இல்லை. மாறாக மனைவி உண்மையில் ஆன்மீக வாழ்க்கை மற்றும் விடுதலைக்கு மேலும் உதவியே செய்கிறாள். இருந்தும் பெரும்பாலானோர் உலக உறவின் பிணைப்புகளால் கட்டப்படுகின்றனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கிருஷ்ணருடன் கூடிய தமது உறவினை மறந்து விடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் பிரேமா மாதாஜி அடுத்து வாசிங்கோ. யதா மனோ ஹிருதய கிரந்திரஸ்ய கர்மானுபத்தோ த்ருத ஆஸ்லேக ததா ஜனஹ சம்பரிவர்த்ததே அஸ்மாத் முக்த பரம் யாதி அதிஹாய ஹேதும். यदा मनो हृदय कृतिरस्य कर्मानुबन्धो दृढ आश्ले तद जन संप्रत वर्तते समात् मुक्त परम यादि अधिகாய கேதும். யதா அப்பொழுது, மனம் ஹிருதய கிரந்தி இதயத்தின் முடிச்சு, அஸ்ய இம்மனிதன், கர்ம அனுபவித்த அவனித முன் வினைப்பயனால் கட்டப்பட்டு, திருட மிக உறுதியாக, ஆஸ்ல தேக தளர்கிறது,
ததா அச்சமயம் ஜன பந்தப்பட்ட ஆத்மா சம்பிரவர்த்தே திசை மாறி அஸ்மாத் பாலியல் வாழ்வினை பற்றிலிருந்து முக்த விடுதலை பெற்று பரம் உன்னத உலகிற்கு யாதி செல்கிறான். அதிகாய துறந்து ஏதும் உண்மையான காரணம். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். முன்வினை பயனால் உலக வாழ்வில் சிக்கிக் கொண்டவனுடைய இதயம் தளர்ச்சியடையும் பொழுது அவனது மனைவி, மக்கள், குடும்பம் என்பவற்றின் மீதான பற்றிலிருந்து திசை மாறுகிறான். இவ்வழியே அவன் மாயையின் அடிப்படை கொள்கைகளான நான், எனது துறந்து விடுதலை பெறுகிறான். இவ்வாறு ஒருவன் வனவாசகம் கடந்த உலகிற்கு செல்கிறான். பொருளுரை துறவிகளுடன் கொண்ட தொடர்பினால் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது ஒருவன் தனது அறிவு, பயிற்சி மற்றும் பற்றின்மையால் உலகப் பிடிப்பிலிருந்து படிப்படியாக விடுதலை பெறுவதோடு அவனது இதயத்தில் உள்ள பற்றின் முடிச்சும் தளர்ச்சியடைகிறது. இவ்வாறு ஒருவன் கட்டுப்பட்டு உலக வாழ்விலிருந்து விடுதலை பெறுவதோடு வீடு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்கும் தகுதி உடையவன் ஆகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப பெருசா இருக்கு, நம்ம இன்னைக்கு கண்டிப்பா முடியாது. வினிதா கேசவி மாதாஜி, நாளைக்கு உங்க நெட்வொர்க் நல்லா இருந்தா நீங்களே இந்த ஸ்லோகம் வாசிங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरं. நாம் இன்னைக்கு பதம் 7 பார்க்கணும். யதா நா பஷ்யதி அயதா குணோஹாம் ஸ்வார்த்தே பிரமத்த சஹசா விபக்ஷேத் கதா ஸ்மிருதி விந்ததி தத்ர தார்த்தாபான் ஆஷாத்திய மைதுன்யம் அகாராம் அக்ஞஹ. அதாவது ஒருவன் கற்று சற்று, அதாவது கற்று கிடையாது, சற்று அறிவுடையவனாக, அது கார் கிடையாது, சற்று அறிவுடையவனாக இருப்பினும் புலனுகர்ச்சிக்கான முயற்சி பயனற்றது என்பதை அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் புத்தி இல்லாதவனே ஆவான். அப்படின்னா நமக்கு எல்லாரும் கூட இந்த கேட்டகரியில தான் இருக்கும் நம்ம, இல்லையா? கொஞ்சமா இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஆனா அந்த கொஞ்சமா இருக்கக்கூடிய அந்த புத்தியை நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இந்த புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்காலக்கானது அப்படின்னு அந்த எண்ண ஓட்டத்திலே நாம் செயல்பட்டோம் என்றால் அப்போ அவன் ஆஸ் குட் ஆஸ் என்னது, முட்டாள் என்றே அவன் கருதப்பட வேண்டும். வாழ்க்கையின் துன்பங்களுக்கு காரணமானது என்ன? அதாவது பேசிக்கலி செக்ஸ் லைஃப், அதாவது பாலியல் உறவினை அடிப்படையாக கொண்டதுமான தனது குடும்பத்தின் மீது பற்றுடையவனாகி உலகியல் மகிழ்ச்சி பெற முயல்கிறான். எங்கெல்லாம் மெட்டீரியல் பிளஷர், இல்லையா, பௌதீக ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு ஜீவன் தன்னுடைய செயல்களில் முதன்மை குறிக்கோளாக வச்சிருக்கானோ அவன் எப்பொழுதுமே இந்த இடத்துல திரும்பி வந்துட்டே தான் இருப்பான். அது எதுனா இருக்கும், உணவா இருக்கலாம், உறங்குற இடமா இருக்கலாம், அவன் செயலாற்றக்கூடிய விதமா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். மாதாஜி 6 சொல்லணும் மாதாஜி. என்னது 6 எக்ஸ்பிளனேஷன் போட்டிருக்கேன். இல்ல நேத்து சொல்லிட்டாங்க. சொல்லிட்டேன். எனக்கு தசஸ்வமேத காட்டு சொன்ன ஞாபகம் வந்தது, அதனால தான் நான் அதை கண்டுபிடிச்சேன். அந்த காட்டு கூட போனீங்க, போய் பார்த்தோம்னு சொன்னீங்க. ஆமா, அந்த ஹரிஷேந்திர காட்டு சொல்ற மாதிரி தசஸ்வமேத காட்டு பத்மாவதி சொன்னாங்க.
ஐ திங்க் பத்மா மாதாஜி அப்புறம் இவ ஜானகிராம் பிரபுஜி கூட எங்க இருக்குன்னு கேட்டார் ஆமா மாதாஜி. எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்பொழுது. சரி. ஓகே. ஸோ அதாவது நம்ம இந்த அதாவது நம்ம எப்பவுமே இந்த பௌதீகத்துல ஏற்படக்கூடிய ஆனந்தத்தை நாம வந்து முதன்மை நோக்கமாக கொண்டிருந்தால் நாம வந்து வாழ்க்கையில வந்து மீண்டும் மீண்டும் உழலக்கூடிய அத்தகைய ஒரு வாழ்க்கையை மட்டும்தான் நம்ம திரும்பி பெறுவோம். அதாவது அது அப்படிப்பட்ட வாழ்க்கை வந்து விலங்கு வாழ்க்கையை விட இன்னும் கீழானதே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரிஷபதேவர் வந்து எடுத்துரைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கிறதே இது வந்து துக்காலயம், இது அசாஸ்வதமான ஒரு நிலை. இது அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நாம இங்கே வந்து வந்து செல்ல வேண்டிய காரணம் என்ன? இது என்ன ரிசார்ட்டா நமக்கு வந்து போய் 2 நாள் ஃப்ரீயா தங்கிட்டு போகலான்றதுக்காக வரோம்? நம்ம இங்க வந்த உடனே நமக்கு என்ன இருக்கு? பெரிய ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல மன ரீதியா, உடல் ரீதியா, சொந்த பந்தங்கள் ரீதியா இல்லையா? சோ எதுவா இருந்தாலும் மற்றும் வந்து அதாவது ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம், இதுல எந்த ஒரு தாபத்திரம் என்பது நமக்கு கண்டிப்பா இருக்கிறது. அதை தவிர்க்கவே முடியாது. அதனால இங்க மீண்டும் வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தாலே நம்ம வந்து அதாவது மீண்டும் வர வேண்டும் என்றாலே என்ன அர்த்தம்? நாம எதுவரைக்கும் பௌதீக செயல்கள்ல வந்து பௌதீக லாபத்தை எதிர்பார்த்து கொண்டு இல்லையா பௌதீக நோக்கத்தோட மட்டுமே நாம செயல்பட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நாம முட்டாள்தனமான வேலை செய்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். பௌதீக செயலில் நாம பயணியாற்ற வேண்டும். கண்டிப்பா பௌதீக லாபம் என்பது இறைவனுடைய கிருபையால கிடைக்க பெறும். அப்படி ஒரு நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? மேலும் வந்து ஆன்மீகத்தில் மனதை செலுத்தி இவை அனைத்தும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பாக கருதி இல்லையா இது கடமையாக கருதி நாம ஆற்றக்கூடிய அத்தகைய பக்குவத்திற்கு நம்ம செல்லணும். அப்போ நாம கர்ம பந்தனத்துல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை நம்ம பெறுவோம். எது வரைக்கும் ஒரு ஜீவன் அத்தகைய ஒரு மனசை கொண்டு வரவில்லையோ அது வரைக்கும் அவன் கட்டுண்ட நிலையிலே செயல்படுகின்றான். மீண்டும் மீண்டும் அவன் வந்து இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில எவ்வாறு அவன் வந்து பிறவி எடுக்கணுமோ அவனுடைய கர்ம பலன்கள் மேலும் அவன் உடலை விடும் பொழுது இந்த ஜீவனாக அவனுடைய உணர்வுகள் என்ன நிலையில் இருந்ததோ அவை அனைத்தையுமே அவன் வந்து அடைய பெறுகிறான். ஓகே, அதுல எந்த ஒரு விதி விலக்குமே கிடையாது. பக்தி தொண்டின் கீழ்நிலை என்பது ஒருவன் மாசற்ற பக்தனாக இல்லாதிருப்பதாகும். அப்படின்னா எப்பவுமே ஒரு அஃபென்சஸோட செய்யறது இல்லையா? நம்ம யாரையாவது நிந்திக்கிறோம்னா கூட அந்த நிந்தித்தல் என்பது அது நியாயமான நிந்தனையா இருந்தாலும் அதை செய்வதற்கு நாம ஒரு முறைக்கு பலமுறை யோசிக்கணும். ஓகே, ஏன்னா அதை அபராதங்களாக மாறிவிடக்கூடாது. அதனால வந்து வெனவர் நம்ம யாரோடையாவது ஒரு பக்தரோட பேசினாலும் இல்லையா மற்றும் அந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டு போகும் பொழுதும் நமக்கு அந்த உறவு முறையில வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஃபர்ஸ்ட் எதிர்பார்ப்பு இல்லைன்னா அந்த இடத்துல வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கும், அவ்வளவுதான். ஸோ அதனால வந்து அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யணும்ன்ற நோக்கம், எல்லோரையும் ஒன்று போல பார்க்கக்கூடிய இந்த மனோபாவம், இதை எல்லாமே அவங்களால வளர்த்துக்க முடியும் இல்லையா? மாசற்ற அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தமம். உத்தம பக்தி என்பது இப்படித்தான் என்பதை வந்து பக்தி ரசாமிரத சிந்துல வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் நமக்கு எடுத்திருக்கிறார் இல்லையா? மாசற்ற பக்தனாக மாறுவதற்கு ஒருவன் பலன் தரும் செயல், அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன், கர்ம யோகியாகும் ஞான யோகியாகும் இல்லையா? அதாவது யூக ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் இல்லையா, யூக அறிவு கொண்டு இல்லாதவனாக அப்படிப்பட்ட ஆசைகளிலிருந்து அவன் வந்து விடுபடணும். அப்படின்னா கர்ம ஞான பாதைகளை வந்து அவனுடைய நோக்கத்தை கொண்டு நாம ஆற்றக்கூடாது. ஓகே, கர்மமும் இறைவனுடைய கிருபை, ஞானமும் இறைவனுடைய கிருபை அப்படிங்கிற மனதை வளர்த்துக்கணும். அவர் என்ன நமக்கு கொடுக்குறாரோ ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். இல்லை என்றால் நான் இந்த ஞானத்தை பெற்றேன், நான் இந்த கர்மத்தை செய்தேன் அப்படின்னு அந்த மனசுல எடுத்துட்டு போறோம் இல்லையா? அந்த உணர்வை அந்த நோக்கம் வந்து நம்மள அந்த கர்மத்தோட நம்ம பிணைகின்றோம். அதனால நம்ம அகங்காரத்தோடு என்னால் இது ஆற்றப்பட்டதுன்னு எங்கேயாவது நம்ம சொன்னோம்னாலே அதனுடைய நல்விளைவுகளும் தீ விளைவுகளும் நம்மளை மட்டும்தான் வந்து சேரும். ஸோ இறைவனுடைய கிருபையால் செயலாற்றப்பட்டது, அவ்வளவுதான். அனைத்து புகழமே இறைவனுக்கு உரித்தாக. இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொண்டு நாம் செய்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நாம செய்யக்கூடிய செயல்களில் வந்து பக்குவம் என்பது கிடைக்கும். ஓகே, ஸோ மேலும் கீழ்நிலையில் ஒருவன் சில நேரம் பக்தி சாயலுடன் கூடிய தத்துவார்த்த யுகங்களில் ஆர்வம் உடையவனாக இருக்கலாம். ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ்ல சில பேர் ஆர்வமா இருக்கலாம், அவர்கள் அவ்வாறு உணர்ந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கலாம். ஆனா உண்மையிலே நாம் எடுத்துரைக்க வேண்டியது என்னது? வேத சாஸ்திரங்களில்
வந்து எடுத்துரைக்கப்பட்டதை மட்டும்தான் நமக்கு சொல்றதுக்கு அதிகாரம். அதுவுமே ஒரு பரம்பரால இருந்து எடுத்துரைக்கக்கூடிய அவங்களுடைய உணர்தலை வைத்து நாம் அதை வந்து எடுத்துரைக்கணும். அதுதான் ப்ரொசீஜர். நம்முடைய கருத்துக்களை வந்து நாம் அதுல திணிக்க கூடாது. ஓகே. ஆயினும் அந்த நிலையிலும் ஆனா நம்முடைய உணர்தல் அவர்கள் எழுதிய அந்த வியாக்கியானங்களோட நம்ம சம்பந்தப்படுத்தி பார்க்கணும். அதே மாதிரி உணர்வுகள் நமக்கு ஏற்படுகிறதா அப்படிங்கிறது. தட் இஸ் த ரெஃபரன்ஸ் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க, எல்லாருமே எக்ஸாம் எல்லாம் எழுதுறாங்க. நம்ம கரெக்ஷனுக்கு போகும்போது என்ன கொடுத்துருப்பாங்க? ஆன்சர் கீஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பர்டிகுலர் வேர்ட்ஸ் எல்லாம் இருந்தால் நீங்க மார்க் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கதையா அவன் வந்து 10 பக்கம் எழுதியிருந்தாலும் அந்த 2 வார்த்தைகள் அங்கே இல்லைன்னா அதுக்கு மார்க்கே கிடையாது இல்லையா? அது போல நம்ம வந்து நம்ம ஆச்சாரியர்கள், குரு எல்லாருமே வந்து என்ன உணர்ந்திருக்காங்களோ அதை வந்து புரிஞ்சுண்டு நாம் அந்த உணர்தலை எவ்வாறு பெறுகின்றோம் என்பதை வந்து நாம என்ன பண்ணணும்? கம்பேர் பண்ணிக்கணும். ஸோ உண்மையிலே நமக்கும் இந்த மாதிரி உணர்தல் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அப்போ நாம we are actually following the footsteps. ஓகே. அதை விடுத்துட்டு நாம வந்து நம்முடைய உணர்தலை வந்து அதுதான் ரைட்டுன்றதை வந்து நாம் எடுத்துரைக்க கூடாது. அது மிக தவறு. எஸ்பெஷலி இந்த அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்றவங்க வந்து அதை கண்டிப்பா கவனிக்கணும். ஆயினும் அந்த நிலையிலும் ஒருவன் புலனுகர்ச்சியில் ஆர்வம் கொண்டு இயற்கை குணங்களால் மாசடைக்கிறான் இல்லையா? தட் இஸ் அ நேச்சுரல் ஹேபிட் தான் இல்லையா? அதாவது ஏன்னா ரஜோ மற்றும் தமசி குணத்துல இருக்கக்கூடியவன் தான் மனிதன். ஸோ ரஜோ மற்றும் தமசு குணங்கள் என்ன கொடுக்கும் நமக்கு? பலன் கருதும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள், தத்துவங்கள், இதெல்லாம் தான் நமக்கு கொடுக்கும். ஸோ மேலும் மாயையின் பாதிப்புக்கு அப்போ என்ன ஆகுறது? அவனுடைய செயல்கள் அனைத்தும் அந்த 3 குணங்களோடு அடங்கி விடுகிறது. மேலும் கட்டுண்ட நிலையிலே அவன் வந்து செயல்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றான். ஸோ மாயையினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. அறிவு வளர்ச்சி பெற்றவன் கூடத்தான் உண்மையில் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்பதை மறந்து விடுகிறான். கண்டிப்பா ஒரு காலகட்டங்களை நம்ம வந்து இறைவனை மறந்து நாம டிசிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடும். என்னதான் நம்ம அதை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாலும் அன்றாட செயல்களில வந்து எல்லா நிலைகளிலுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு நமக்கு இருக்கணும். அவ்வாறு அதை பழகினோம்னா ஆட்டோமேட்டிக்கலி எல்லா விஷயத்திலுமே அது பழக்க வரும். ஆனா அவ்வாறு நாம மனதை பழக்கவில்லை என்றால் நாம அது எல்லாவற்றையுமே மனதுல இருக்காது. எனவே அவன் பால் உறவினை அடிப்படையாக கொண்ட இல்வாழ்க்கையில் உளம் கொண்டிருக்க அப்படின்னா மெட்டீரியல் இல்லையா? அதாவது பௌதீக ஆனந்தத்துக்காக அவனுடைய செயல்களை இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? தன்னை வாழ்க்கையை தன்னை ஒப்படைத்து கொண்டதினால் அவன் பல்வேறு வகையான துன்பங்கள் அனுபவிக்கிறதுக்கு தட் இஸ் அன் அக்னாலஜ்மெண்ட் இல்லையா? அப்ப நான் ஒருத்தருக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புறேன். ஸோ அப்போ அவங்க வந்து ரிப்ளை பண்ணாங்கன்னா நான் சொன்ன கருத்துக்கு அவங்களுடைய அது நேர்மறையோ எதிர்மறையோ எதுவா இருந்தாலுமே நாம பார்க்கலாம் இல்லையா? அது போலதான் நம்ம அடிப்படை நம்முடைய குணாதிசயம் எதுவோ அவ்வாறே நம்முடைய செயல்களுமே வந்து பக்குவம் அடையும். நாம் எவ்வாறு பரோபகாரமா இருக்கோமோ, எவ்வாறு இறைவனையே நம்பி சரணாகதி அடைந்திருக்கிறோமோ அது நம் செயல்களிலுமே வெளிப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம தூய்மைப்படுத்தப்படுகிறோம். ஆனால் அது சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, ஹிப்போக்ரேட் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தா அது வந்து தவறு இல்லையா? நம்ம அந்த தீயதான அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் இன்னும் வெளியே வரல அப்படிங்கிறது அர்த்தம். மேலும் அவர் பல்வேறு வகையான துன்பங்களை அனுபவத்துக்கு ஒத்துக்கொள்கிறார். இட் இஸ் அன் எஸ். அதாவது நம்ம அம்மா வந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம அதே மீறி இந்த கோல்டு சீசன்ல போயிட்டு என்ன பண்ணுவோம்? ஒரு 2 ஸ்கூப் ஐஸ் வாங்கி சாப்பிட்டோம்னா மறுநாளே வந்து நமக்கு தொண்டை வலி எல்லாம் வந்திருக்கும். ஸோ இது செய்யாதேன்னு சொல்லும் பொழுது அதை கேட்காம போறதுனால அடுத்து வரக்கூடிய விளைவுகள் எல்லாமே நாம சந்திக்க வேண்டியிருக்கும். அது போலத்தான் நம்ம வந்து அறியாமை காரணமாக உலக நீதிகள் என்னும் சங்கிலியில் அவர்கள் பின்னி பிணைக்கப்படுகின்றனர். ஸோ இப்படித்தான் நம்ம வந்து ஒவ்வொன்னா வந்து அக்யூமுலேட் பண்றது. நம்முடைய எண்ண ஓட்டங்கள் தான் மெயின் காரணமே. பும்சக ஸ்திரிய மிதுனி பாவம் ஏதம் தயோர்மிதோ ஹிருதய கிரந்திம் ஆஹு அதோ கிரக க்ஷேத்ர சுப்தாப்த சுதாப்த வித்தை ஜனஷ்யமோஹேமம் அயம் அகம் மமேதி. ஆண் பெண் இருவருக்கு இடையில இது ஒரு சாதாரண விஷயம்தான் இல்லையா? ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் அட்ராக்ஷன், எஸ்பெஷலி டீனேஜ்ல இருக்கும் பொழுது. ஸோ இந்த இயல்பு வந்து நிறைய பேருக்குமே அனுபவம் உண்டு இல்லையா? ஸோ அந்த அந்த இளம் வயதுல வந்து தன்னிடத்துல யார் வந்து பிரியம் கொள்கிறார்கள் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இல்லையா? ஆண் வந்து பெண்ணையே நினைக்கிறது, பெண் வந்து ஆணையே நினைக்கிறது, இப்படி ஆப்போசிட் ஜெண்டர் வந்து அதாவது ஈர்க்கக்கூடிய அந்த சக்தி வந்து பெறுவது இல்லையா? ஸோ இந்த இது வந்து கண்டிப்பாக உண்டு இல்லையா?
இவ்வாறு ஆண் பெண் இதயங்கள் இணைக்கும் தவறான இக்கருத்தினை அடிப்படையில் தான் அப்படின்னா உலகாயுத நிலையிலிருந்து நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஆத்ம நிலையிலிருந்து ஏற்றுக்கொள்ளணும். ஆனா அதற்கு நம்ம பக்தர்களோ கூட்டத்துல நம்ம வந்து ஒரு உறுப்பினர்களாக இருக்கணும். அங்கே பௌதீக செயல்களை காட்டிலும் ஆன்மீக செயல்கள் அனைத்திற்குமே வந்து அதாவது விஷயங்கள் சொல்லப்படும். மேலும் வந்து அதை எவ்வாறு பக்குவப்படுத்திக்கணும் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில போகும்பொழுது அவன் வந்து அவனுடைய உடலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், ஆஸ்தியா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், சுற்றம், செல்வம் என்பவற்றின் மீது அவன் வந்து ஈர்க்கப்படுவது கிடையாது. ஏன்னா அது எல்லாமே நம்ம சில காலத்தை நாம் உபயோகப்படுத்தி போக போறோம். ஆனால் நம்ம மேல இருக்கிறது நம்ம பிள்ளைங்களுக்குன்றத வந்து எழுதிட்டு நம்மளுடைய செயல்களை செய்யணும் இல்லையா? அது போல இப்படியே அப்படின்னா என்ன அர்த்தம்? கொடுத்துடணும்னு நான் சொல்லலை இந்த இடத்துல. தட் மீன்ஸ் ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி பண்ணி வச்சுட்டு நாம் என்ன சமயத்துல நம்ம இறைவன் அழைச்சாலும் போவதற்கு தயாராக இருக்கணும். இறை தொண்டுல நம்மளை நாம் ஈடுபடுத்திக்கணும். இப்படிப்பட்ட ஒரு மனோபாவத்தை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு வாழ்க்கை மீதான மோகத்தினை அதிகரித்து அப்படின்னா இந்த பௌதிக வாழ்க்கையின் மீது இருக்கக்கூடிய மோகம் இல்லையா, அப்படின்னா அடர்ந்த ஆசை, அதை வந்து அவனால எதிர்கொள்ளவே முடியாது. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அவன் அதிலேயே உழண்டு கொண்டிருந்தா அவன் அவ்வாறே உழண்டு கொண்டிருப்பான் இல்லையா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையான அந்த உறவு இயற்கை கவர்ச்சியாக செயல்படுகிறது இல்லையா? சோ இருவரும் திருமணம் அது அங்கீகாரமாக எடுத்துட்டு போகிறது இது திருமணம் இல்லையா? அதுக்கப்புறம் கர்ப்பதான சமஸ்காரம், அடுத்து வந்து பிள்ளைகள், அடுத்து வந்து அடுத்தவர் முன்னாடி இவள் என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், அவங்களும் வந்து இவருடைய கணவர், என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு நம்ம வந்து அதாவது என்ன பண்றோம், நம்ம அடுத்தவங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம் இல்லையா? ஸோ என் கணவர் இவர் தான், என் மனைவி இவள் தான், அப்படி எல்லாமே நம்ம சொல்றோம். உண்மையிலே வந்து முடிச்சு ஆண் பெண் இருவருக்கும் வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கையின்படி பிரிவதாக இருந்தாலும் அல்லது சேர்ப்பதாக இருந்தாலும் ஒரு ஆண் எப்பொழுதும் ஒரு பெண்ணை பற்றியே நினைக்கிறான். அவங்க அதாவது பிரியறதும் சரி, சேர்ந்திருக்கிறதும் சரி, அது எப்படி இருந்தாலும் அதாவது இந்த ஆண் பெண் இருவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் வந்து சார்ந்து இருக்கக்கூடிய நிலைக்கு தான் தள்ளப்படுகிறார்கள் இல்லையா? முடிச்சு அதை வந்து தர்மத்தின் அடிப்படையில திருமணம் என்ற ஒரு பந்தத்தின் மீது நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது. ஆண் பெண் இருவரும் வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கை பிரிவதாக இருந்தாலும் அல்லது மனமுறிவு செய்துதான், இது வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இல்லையா, டைவர்ஸ். ஸோ அவ்வளவு எளிதாக துண்டிக்க முடியாது கண்டிப்பா. அதாவது இது எந்த அடிப்படையில் எடுத்துட்டு போகணும்னா, ஸோ ஒயிட் போர்டில் எடுத்துட்டு போகுது. ஓகே, ஸோ அதாவது கிராஸ் பாடி. ஓகே, நம்ம கிராஸ் பாடி வந்து நம்ம எப்பவுமே ஒன்றை எடுத்துக்கிறதுமே வந்து கஷ்டம், விடுறதும் கஷ்டம். அதுதான் கிராஸ் பாடியினுடைய குவாலிட்டி. அடுத்து வந்து ஷட்டில் பாடி சீக்கிரமா எடுத்துக்கும். அதே மாதிரி சீக்கிரமா அதை வந்து ஃபைன் டியூன் பண்ணியும் ஆரம்பிக்கும். ஓகே, இந்த ஷட்டில் பாடி என்னது? மனசு, புத்தி மற்றும் வந்து அகங்காரம். கிராஸ் பாடி பஞ்ச மகாபூதங்கள் இல்லையா, 5 எலிமெண்ட்ஸ். இதுல வந்து 3. இதோட வந்து ஆன்மா இல்லையா? இந்த ஆன்மாவோட வந்து யார் இருக்கிறது? பரமாத்மாவும் இருக்கிறார் இல்லையா, சூப்பர் சோல். ஸோ அதாவது பரமாத்மா அவருமே இருக்கிறார். ஸோ மேலும் வந்து அந்த ஆன்மா கவரேஜ் என்ன சொல்லுங்க? மகாமாயை இல்லையா? மாயை கவர் ஆகுது. அதுல ஒன்று வந்து மகா, இன்னொன்று வந்து யோகா. மகா வந்து நான் டிவோட்டிஸ்க்கு, யோகா வந்து யோக மாயை வந்து பக்தர்கள். ஓகே, ஸோ பிருந்தாவனத்தில் இருந்த யாரு பிருந்தாவனத்தில் இருந்த கோபியர்கள் எல்லாமே இந்த யோக மாயையால மறைக்கப்பட்டார்கள் இல்லையா? அவங்க எப்போது 3 மோட்ஸ்ல இருந்தாங்க. நான் எப்பொழுதுமே பகவானை எண்ணிக்கொண்டு, ஆனா உண்மையிலே பகவான் தன்னோட தான் இருக்காங்கன்றத வந்து அவங்க அந்த ஒரு இதுல வந்து யோசிக்கவே இல்லை. ஸோ ஏன்னா அவங்க யோக மாயையால் மறைக்கப்பட்டாங்க. ஆனா மகாமாயை என்பது பௌதீகம் இல்லையா? பௌதிகத்தால முழு அஜ்ஞானத்துல இருக்காங்க இல்லையா? ஆவித்யில வந்து அல்லது ஆவித்யா இல்லைன்னா வந்து இக்னரன்ஸ். ஓகே, ஸோ அதாவது முட்டாள்தனம். ஓகே, ஸோ இப்படி வந்து நம்ம அதை வந்து அதை பத்தி நம்ம படிக்கணும். ஸோ இது எதுக்கு இது சொல்ல வரேன்னாக்கா,
இது வந்து ஸ்லோவா தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனா இது ஸ்திரத்தன்மை ஆன பிறகு இதுல வந்து நீங்க மாற்றத்தை வந்து கொடுக்கணும்னாக்கா இந்த ஷட்டில் பாடியில சுலபமா வந்து மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா இது மனசு மனசு வந்து புரிஞ்சுட்டுதுன்னா இமீடியட்டா அடாப்ட் ஆயிடும். ஆனா அது அப்படியே நம்ம வந்து இந்த உடல் தளத்துல இருந்து செயல்படணும்னா இட் வில் டேக் டைம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் திங்ஸ் வந்து இது அட்ஜஸ்ட் ஆயிடும் இல்லையா? மீண்டும் ஒரு புதியதான ஒரு சிஸ்டம் நம்ம கொடுக்கும் பொழுது அதுல போய் அவங்க அட்ஜஸ்ட் ஆகிறது வந்து இந்த கிராஸ் பாடி லெவல் வந்து மிக மிக கஷ்டம். ஓகே, நெக்ஸ்ட் ஸோ அந்த அந்த ஒரு பந்தம் என்பது ஸ்ட்ராங் முடிச்சு இல்லையா? அதனாலதான் நம்ம தொன்று தொட்டு எத்தனையோ முறை நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா? எத்தனையோ பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஆத்மா எத்தனை பிறவிகள் வந்ததுன்னு தெரியாது. ஆனா எத்தனையோ பிறவிகள், எண்ணிலடங்கா பிறவிகள் வந்து ஆத்மா எடுத்து வந்திருக்கோம். ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஒன்று கணவனோட சேர்ந்து வாழ்றது என்பது அது முந்தைய ஜெனரேஷனோட முடிஞ்சிருக்கு. இந்த ஜெனரேஷன் இப்போ அதாவது ஒன்று வாழ்வதும் அதுக்கப்புறம் வந்து மனமுறிவு ஏற்படுத்துவதும் வந்து வெறு வெறு குறுகிய காலகட்டம் தான். அதை நீங்க பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்துக்காக இவங்க சண்டை போட்டு வந்து எது வரைக்கும் போயிருப்பாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ அனைத்துமே எதனுடைய மூல காரணம் என்ன? பௌதீக ஆசைகள் தான். ஓகே, ஒரு ஆண் எப்பொழுதும் ஒரு பெண்ணை பத்தி தான் நினைக்கிறது. இது அந்த சிறு பிராயத்துல வந்து கண்டிப்பா உண்டு இல்லையா? அது போல ஒரு பெண்ணும் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு ஆணை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாள். இது கண்டிப்பாக இருக்கும். வாழ்வில் அனைத்தும் நிரந்தரமற்றவைதான் இல்லையா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து அற்றவை. எப்ப இது ஸ்திரமா நிற்கும், எப்ப இது வந்து மாற்றத்துக்கு உட்படும் இல்லையா? ஒரு பழைய வீடு இடிச்சு தள்ளிட்டு புது வீடு கட்டுவாங்க ஒரு 40 வருஷம் கழிச்சு இல்லையா? ஸோ புது வீடு இருக்கும். அந்த மாதிரி அதே பழைய வீடே நமக்கு ரீட்டைன் ஆகுமானா கிடையாது இல்லையா? அது போல ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் அது. அதாவது இந்த இடத்துல எதுவுமே ஸ்திரத்தன்மை கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் மகாபிரளயம் வந்தா மட்டும்தான் இந்த உலகம் அழியும்ன்றதுக்கான ஸ்திரத்தன்மை அற்றதுன்னு நம்ம எடுத்துக்கிறத விட ஸோ இந்த மாதிரி சிறு சிறு விஷயத்திலேயே நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். மேலும் எனினும் கூட குடும்பம், குழந்தை, சொத்து போன்றவற்றின் மீது பற்றுடையனாகிறான். யாரு? ஆண். அந்த ஆண் தீவினை வைத்தால் செல்வந்தன் தனது சொத்து மற்றும் செல்வத்துடனே தன்னை அடையாளம் காண்கின்றான். கண்டிப்பா இல்லையா? எனக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்கு, நான் இப்படி ரன் பண்றேன், இவ்வளோ க்ரோர்ஸ் டர்ன்ஓவர் இருக்கு, இதெல்லாம் சொல்லிதான் வந்து அவனுடைய ஸ்டேட்டஸை வந்து அடுத்தவங்களுக்கு அவன் பிரகடனப்படுத்துறான். இல்லைன்னா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்களை பத்தியான நாலேஜ் எதுவுமே தெரியாது இல்லையா? மேலும் அது எல்லாமே பௌதீக தளத்திலிருந்து செய்யறது. ஸோ அதனால ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்றுவது வேறு இல்லையா? எந்த ஆன்மீக தொழிலை நாம செயல்படுகின்றோமோ அந்த இடத்துல வந்து ஆன்மீகத்தை மையமாக வைத்து செயல்படுவது. ஓகே, இல்லை என்றால் நாம தீவினை வைத்தால் செல்வந்தன் தந்த சொத்து மற்றும் செல்வத்துடனேயே தன்னையே அடையாளம் காண்கின்றான் இல்லையா? ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சில நேரங்களில் துறவரம் பெற்ற பிறகும் ஒருவன் கோயில் அல்லது துறவரத்தினை காண பொருட்கள் மீது பற்றுடையவனாகின்றான். அதாவது என்னதான் இருந்தாலுமே வந்து துறவரத்துக்கு சப்போர்ட்டா இல்லாத சில வஸ்துக்கள் மீது நாம் துறவரம் ஆனா கூட வந்து சில யோகிகள் வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் இப்பற்று குடும்பத்தினர் மீது இல்ல பற்றினை போல் அத்தனை வலிமையுடையதல்ல. 100% ஃபேமிலி பீப்புள் மேல, அதாவது மனிதர்கள் மீது வச்சிருக்க அன்பு அது வந்து ஸ்ட்ராங். ஓகே, வேற எந்த பொருளா இருந்தாலுமே அதன் மீது இருக்க பற்றை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது அதாவது குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் வந்து அடர்ந்ததாக இருக்கும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். குடும்பத்தின் மீதான பற்று வலிமை மிக்க மாயே. இட்ஸ் நாட் ஈஸி இல்லையா? பிரமத்யா எஞ்ஞலல் காத்யா துச்சந்தே ஸ்ரீ சவாஹினா போத்யந்தே கேஷனை தேஷாம் விசேஷம் சே விதுஹு. அதாவது பிரம்மதேவன் போன்ற மேன் மக்களிடம் சில நேரம் மனைவி மக்களும் படிப்பினை ஏற்படுத்துவதல்ல இல்லையா? ஸோ அதுக்கும் ப்ராசஸ் உண்டு இல்லையா? மாறாக மனைவி உண்மையில் ஆன்மீக வாழ்க்கை மற்றும் விடுதலைக்கு மேலும் உதவிய செய்கிறார். இந்த மாதிரி ஒரு உதாரணம் யாரு சொல்லுங்க? தேவகுத்தி வந்து கர்தம முனிவருக்கு பண்ணாங்க இல்லையா? ஸோ அதை மறந்துடக்கூடாது. ஸோ ஷி ஆல்சோ டிட் தட் சேவ்.
மேலும் அவர்கள் அதாவது இருந்தும் பெரும்பாலானோர் உலக உறவின் பிணைப்புகளால் ஈடுபட்டிருக்கின்றனர். கண்டிப்பா இல்லையா? அதாவது நாம இந்த உலக உறவின் மீது இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து ஆன்மீகத்தை வந்து நம்ம புரிஞ்சுட்டாலுமே சில சமயத்துல வந்து புரியாது இல்லையா? இன்னும் நிறைய கேட்டு கேட்டு புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம கண்டினியூஸா உட்காந்துருக்கோம். ஸோ அதை வந்து புரியறது வந்து நோக்கம் என்ன என்பது புரியாது நமக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையிலுடைய பௌதீக நோக்கம் நமக்கு எல்லாருக்குமே டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல கண்டிப்பா தெரியும். ஓகே, இதனை தொடர்ந்து அவர்கள் கிருஷ்ணருடன் கூடிய தமது உறவினை மறந்து விடுகின்றனர். ஸோ போக போக என்ன ஆகும்னாக்கா வெறும் பௌதீக லாபத்தை மட்டுமே எதிர்நோக்கக்கூடிய அத்தகைய ஒரு குவாலிட்டியை நாம டெவலப் பண்ண ஆன்மீகத்தின் தரப்புல இருக்கிறது வந்து சறுக்கி விழ ஆரம்பிக்கும். யதா மனோ ஹிருதய கிரந்திரேஷ்ய கர்மானுபக்தோ கிருத ஆஸ்லே ததா ததா ஜனஹ சம்பிரவர்த்ததே அஸ்மாத் முக்தஹ பரம் யாதி அதிகாய ஹேதும். ஸோ அப்போ இதெல்லாம் எப்படி நமக்கு இந்த பந்தங்கள் ஏற்படுது? பௌதீக பந்தங்கள் இல்லையா? ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இந்த பௌதீக பந்தங்கள் நம்ம படிச்சோம்ல, இப்போ நான் இப்ப சொன்ன மாதிரி இந்த 3 குணங்கள். ஸோ இந்த பௌதீக பந்தங்கள் எதனால ஏற்படுதுன்னா நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்களால இல்லையா? நாம ஆற்றக்கூடிய கர்மா, இந்த கர்மாவை நாம் எப்படி ஆற்றுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வந்து இந்த பந்தங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ஸோ நாம் ஆற்றக்கூடிய கர்மம் நிஷ்காம அண்டு சகாம அப்படின்னு எடுத்து போறோம். ஸோ அதையும் தாண்டி இன்னும் கீழானது வந்து கர்மகாண்டா இல்லையா? கர்மகாண்டா நம்மளை வந்து அடர்ந்த, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பந்தத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சகாமம் அதை விட கொஞ்சம் தேவலை. நிஷ்காமம் வந்து நம்மளை வந்து பந்தத்திலேருந்து விடுதலை பண்ணும். ஏன்னா நம்ம ஆற்றக்கூடிய ஒவ்வொரு கர்மமுமே வந்து வாழ்க்கையில வந்து நாம எந்த பலனையுமே எதிர்பார்க்காம அப்படின்னா பலகள் அனைத்துமே இறைவனுடைய திருவடிக்கு வந்து சமர்ப்பிக்கிறது. ஓகே, ஸோ அப்போ பலனை எதிர்பார்க்காமல் ஆற்றும் பொழுது பகவான் என்ன பலனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது நாம கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். சகாமல கண்டிப்பா உண்டு. அட்லீஸ்ட் நாம் என்ன பண்ணுவோம், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றது இல்லையா? சகாமல சொர்க்கம். உண்மையிலே வைகுண்டத்திற்கு போறதுக்கும் சொர்க்கத்துக்கு போறதுக்கும் வித்தியாசம் தெரியாம வாழ்ந்தவங்க தான் நம்ம எல்லாருமே இல்லையா? நீங்களா எப்படியும் எனக்கு தெரியாது, எனக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாதமா. இதை உங்களுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன். இதே சுச்சுவேஷன் தான் நேத்து என்னுடைய மாமா இறந்த இதுக்கு போனப்போ கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா ராம பஜன் வச்சிருந்தாங்க. ஓகே, ரொம்ப அழகா இருந்தது பஜன்ஸ், கண்டினியூஸா பஜன்ஸ். அவர் எடுத்துட்டு போகிற வரைக்குமே பஜன்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ அவங்களுடைய மருமகள் வந்து என்னுடைய வீட்டுக்காருடைய அதாவது மாமா பேத்தி இல்லையா? அவங்க வந்து சொன்னாங்க, ஸோ கண்டிப்பா இது ராப்பத்து பகல் பத்து பாடும்போது இவங்க அதாவது அந்த காலத்துக்கட்டத்துல போனதுனால நிறைய பேர் சொல்றாங்க அவர் சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாங்கன்ட்டு. உண்மையிலே ராப்பத்து பகல் பத்து எல்லாமே எந்த ஒரு நிலைக்கு பாடுறது? ஆக்சுவலி பவானை பற்றியும் இல்லையா ஆண்டாள் பாடக்கூடியது இல்லையா அந்த ராப்பத்து பகல் பத்து எல்லாம். ஸோ அப்படி கரெக்ட் தானே மாதாஜி, மல்லிகா மாதாஜி, இஃப் ஐம் ரைட்? ஏன்னா நீங்க அந்த இதுல பண்றீங்கன்றதுக்காக தான் உங்களை கேட்குறேன் இல்லையா? ஸோ ஆண்டாளுடைய பாசுரங்களை எல்லாம் பாடும் பொழுது நமக்கு வந்து மோட்சத்திற்கான மார்க்கம் அது இல்லையா? அது வந்து இட் இஸ் நாட் ஃபார் த சொர்க்கத்துக்கான மார்க்கம் கிடையாது. சொர்க்கத்துக்கும் அதாவது வைகுண்டத்திற்கும் இல்லாத, அதாவது வித்தியாசத்தையே தெரியாத நபர்களாக 99% ஜனங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒன்லி வைஷ்ணவாக்கு தான் சொர்க்கம் வேறு வைகுண்ட பதவி வேறு அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். உண்மையிலேயே அவர் ரொம்ப ரொம்ப நல்ல ஆத்மா. ஸோ என்னுடைய மாமா மரணித்தவர். ஸோ இது என்னுடைய அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும், ஏன்னா நான் அவ்வளவா பழகினது கிடையாது. ஸோ அப்படி இருந்தும் வந்து அதாவது தன்னுடைய மனைவி பிள்ளைகளை வந்து நல்ல ஒரு விதத்துல எந்த பிள்ளைகளுமே வந்து அதாவது தன்னுடைய மனைவி மட்டும் கிடையாது எல்லாரையுமே வந்து ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த குணாதிசயம் அவர் இடத்துல இருந்தது. அதே குணாதிசயம் அவருடைய பிள்ளைக்குமே வந்து சொந்த பந்தங்களுக்கெல்லாம் நல்ல ரீச். ஆனா பெங்களூர்ல எத்தனை இடங்கள்ல ஃபேக்டரிஸ். ஸோ அப்படி இருந்தும் வந்து அவங்க அந்த உறவினர்களுக்கு எல்லாருக்குமே வந்து வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஸோ அந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க அவங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் இருந்தும் அந்த பரோபகாரமா இருக்கக்கூடிய
அதாவது அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருந்தது. ஸோ எப்பவுமே பகவானை சேவிக்கிறது இந்த இது வந்து உண்டு. ஸோ கண்டிப்பா அப்படிப்பட்ட நபர் எங்க போயிருப்பார்? வைகுண்டத்திற்கு தான் போயிருப்பார் இல்லையா? ஸோ அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஏன்னா இது வரைக்கும் நான் எங்கேயுமே அந்த மாதிரி பஜன்ஸ் வச்சது நான் பார்த்ததில்லை. எங்களுடைய இந்த இறுதி இதுக்காக போகும்பொழுது பஜன்ஸ் வச்சது பார்த்ததில்லை. ஆனா நிறைய பேர் இந்த மகாபாரதம் ராமாயணம் படிக்க வாசிக்கிறத வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ரொம்ப அழகா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கீர்த்தன்ஸ் தான். தமிழ்லயே அழகழகா பாடல்கள் எல்லாமே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் எங்களுடைய உறவினர்களே வந்து பஜன்ஸ். மாதாஜி லேடிஸா ஜென்ஸா? ஜென்ஸ் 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 தான் உட்காந்து மைக் வச்சுட்டு இது கரெக்டாலு மிருதங்கம் இதெல்லாம் வச்சு அழகா பாடினாங்க. ஸோ நல்லா இருந்தது. ஆனால் ஆக்சுவலி ஸோ அதாவது அதுதான் ரொம்ப முக்கியம். இது இன்னொரு விதத்துலையுமே நான் ஏன் இதை வந்து கரெக்டுன்னு நான் சொல்றதுக்கான காரணம், ஒரு முறை அதாவது என்என்டி பிரபு என்னுடைய மாமியார் அவங்க இறந்தப்போ கூட எனக்கு இதை பத்தி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இதை வந்து செய்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்க செய்யறதுக்கு, கீர்த்தன்கள் பாடுறதுக்கு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்ப நான் போய் உட்காந்து பாடினேன்னா வீட்டுல இருக்கக்கூடிய மரணித்தவங்க முன்னாடி இந்த பொண்ணுக்கு என்ன இவ்வளவு கல் நெஞ்சம் தான் சொல்லுவாங்க இல்லையா? அங்கே இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தி தொண்டு, அங்க இருக்கக்கூடிய அந்த ஆத்மா நின்னுட்டு இருக்கிறது இல்லையா? ஸோ அந்த ஆத்மாவும் வந்து போய் இறைவன் திருவடிகளை சேரணுன்றதுக்காக பாடக்கூடிய பாடல்கள் தான் இது இல்லையா? ஆனா அதை பத்தி நமக்கு உண்மையான அந்த தாற்பயம் வந்து எல்லாருக்குமே புரியாது. என்ன நினைப்பாங்க, இது அழவே இல்லை, இது வந்து போயிட்டு உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க கண்டிப்பா இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஏன்னா நமக்கு அதாவது உண்மையான அந்த புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து நமக்கு கிடையாது. யாரும் எடுத்துரைக்கல, அதுதான் காரணம். ஸோ இவ்வாறே நாம வளர்ந்துட்டோம். அழுதா மட்டும்தான் வந்து நமக்கு அந்த பந்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கோன்றத வந்து ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இருக்கு. அதுதான் நம்ம ஒரு சின்னமா அங்கீகரிக்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே அழாதவங்களுடைய மனசுலயுமே வந்து துக்கம் என்பது இருக்கும். அதை நம்ம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாங்கெல்லாம் மாதாஜி சாமி பாட்டு இதெல்லாமே வந்து கொஞ்சம் பாடுவோம் மாதாஜி. இறந்தா கூட அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் உட்கார்ந்து எல்லாமே முக்கியமானது எதெல்லாம் படிக்கணுமோ அப்ப வந்து நாங்க சிவபுராணம் இதெல்லாம் படிப்போம். நாங்க சிவன்ல இருந்தங்காட்டி அதெல்லாம் படிப்போம் மாதாஜி. அப்பா அம்மா எல்லாம் இறந்தங்காட்டி எல்லாம் ரொம்ப அண்ணன் சம்சாரம் அவங்க எல்லாம் இறந்தங்காட்டி கூட எல்லாம் பாடணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பெருமாள் பத்தி கூட பாடுவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆனா எனக்கு இது தெரியவே தெரியாது. ஆனா ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா சோ அந்த ஆத்மாவுக்கு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும். ஆத்மாக்கு வேண்டியது அதுதான் உணவு இல்லையா? சோ அந்த சமயத்திலேயாவது அந்த ஆத்மா வந்து விழிப்புணர்வு பெறணும் இல்லையா? கண்டிப்பா. சோ இவ்வளவு ஆண்டுகள் எப்படி இருந்ததோ தெரியாது இல்லையா? ஒவ்வொரு ஜீவனுமே ஒரு உடல்ல இருக்கிற வரைக்குமே இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்துல வந்து சூழ்ந்து இருக்கிறதுனால வந்து அதனுடைய உண்மையான நிலை வந்து அதற்கு தெரிவது கிடையாது. இந்த போர்வையால வந்து அது போர்த்தப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் தன்னுடைய செயல்கள் எல்லாம் அது செயலாற்றுகிறது. ஆனா அதே வந்து இது வெறுமனே ஆன்ம நிலையில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா இதை உணர ஆரம்பிக்கும் இல்லையா? சோ ஒருவேளை அது விடுதலை அடைந்திருந்தா வெறும் ஆன்ம நிலையில கேட்கும். இல்லை விடுதலை அடையவில்லை என்றால் அந்த சூக்ஷ்ம உடலோட இருந்து அட்லீஸ்ட் அந்த புத்தி, அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து அந்த சொல்லக்கூடிய அந்த இது பாடல்களை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ பகவானுடைய பக்தி அப்பயாவது அந்த மைண்ட்ல வந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படும். முன்வினை பயனால் உலக வாழ்வில் சிக்கி கொண்டவனும் இதயம் தளர்ச்சி அடையும் பொழுது இல்லையா? இது உண்டு. நம்ம எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி தளர்ச்சி என்பது வரத்தான் செய்யும். அதற்கு வயது வரம்பு கிடையாது. எப்ப வேணாலும் வரும். 30 வயசுலயும் வரும், 50 வயசுலயும் வரும், 80 வயசுலயும் வரும். சோ மனைவி, மக்கள், குடும்பம் என்பவற்றின் மீதான பற்றிலிருந்து திசை மாறுகின்றார். சோ ஒரு செயலின் மீது நமக்கு வந்து எதிர்பார்த்த வண்ணம் வந்து செயல்படவில்லை என்றால் இறுதியில வந்து நமக்கு என்ன ஆகுது? விரக்தி என்பது வருகிறது இல்லையா? அந்த விரக்தியின் காரணமாக நாம் என்ன ஆகிறோம்? தளர்ச்சி அடைகின்றோம், சோர்வு அடைகின்றோம். சோ இனிமே இந்த செயல்களில் நாம் ஈடுபடணுமா அப்படிங்கிற ஒரு மனசுமே நமக்கு வரும். சோ அப்ப என்ன ஆகும்னாக்கா வேறு எதையாவது செய்தா நமக்கு உத்வேகம் வருமா அப்படிங்கிறத வந்து தேட ஆரம்பிப்போம் இல்லையா? அப்பதான் நம்ம திசை மாற்றம் அறிந்து நாம ஆன்மீகத்தின் தரப்புல வர்றது. அது வரைக்கும் பௌதீகத்துல தொடர்ந்து கொண்டே இருப்போம் நம்ம. இவ்வழியே அவன் மாயின் அடிப்படை கொள்கையான நான் எனது இல்லையா, நான் செய்தேன் என்னுடையது அப்படின்ற அந்த ஒரு நிலையில இருந்து கொண்டிருந்த அவன் அதை துறந்து விடுதலை பெறுகிறான். ஸோ அதிலேயே அவன் வந்து பக்குவம் அடையும் பொழுது என்ன ஆகுறான்? ஸோ அந்த ஆன்மீகத்தின் நிலையில் போகும்பொழுது அவன் வந்து விடுதலைக்கான மார்க்கத்துக்கு சேர்கின்றான். இவ்வாறு ஒருவன்
மனவாசகம் கடந்த உலகுக்கு செல்கின்றான். அப்படின்னா இந்த மனசு எப்பவுமே 3 குணங்களோட உடண்டு கொண்டிருக்கிறது, எதிர்பார்ப்புகளோட செய்து கொண்டிருக்கிறது, பௌதீகத்தோட பந்தப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இயல்புகளை கொண்டது. சோ அப்படிப்பட்ட இயல்புகளை கடந்த உலகம் எது? இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கும்போது செல்லக்கூடிய உலகம் வைகுண்டம் கோலோகம். அங்கே அவன் செல்கின்றான். துறவிகளுடன் கொண்ட தொடர்பினால் பக்தி துணிது எப்படி வரும்னாக்கா அசோசியேஷன் தான் இல்லையா? சோ வேறு வழி மார்க்கம் எடுக்கும் பொழுது நாம எல்லாரும் கூட ஒரு முறை இப்போ இஸ்கான் முன்னாடி போயாச்சு இல்லையா? சோ கோயிலை தேடி போறோம். அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய வழி நடத்தினால்தான் இன்னைக்கு இந்த பிரயாணத்தை நாம மேற்கொண்டு இருக்கோம் இல்லையா? ஒருவன் தனது அறிவு, பயிற்சி மற்றும் பற்றின்மையால் உலக பிடிப்பிலிருந்து படிப்படியாக தான், ஸ்டெப் பை ஸ்டெப் தான். ஒரே நாள் இங்க இருந்து நம்ம டைரக்டா மேல போக முடியாது இல்லையா? சோ பக்தியில ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரோக்ரஸ் தான் கிடைக்கும். அப்பதான் நம்ம ஸ்திரப்படுத்தி கொண்டு போக முடியும். கீழே விழாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை நம்ம மேல போட்டோம்னா அதே மாதிரி கீழே டங்கன் கீழே வந்துடும். ஏன்னா இன்னைக்கு உன்னை பத்தி நம்ம அங்கீகாரமா எடுத்துட்டு அதன்படி செய்துட்டு நாளைக்கு அதுல டவுட் வந்த பிறகு மறுபடியும் என்ன பண்ணுவோம், நம்ம கீழே உட்கார்ந்துருவோம். அதனால ஒரு படியாதான் நம்ம ஏறணும். இவ்வாறு அவனது இதயத்தினுள்ள பற்றி முடிச்சும் தளர்ச்சி அடைகிறது. சோ அந்த பௌதீக முடிச்சு விடுபடுகிறது. இவ்வாறு ஒருவன் கட்டுப்பட்ட உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலையான பெறுவதோடு வீறு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்கும் தகுதி உடையவனா, குவாலிஃபைட். சோ அதாவது முமுட்சுக்களாக ஆகிவிடுவது. ஓகே, சோ மீண்டும் நாளைக்கு நாம படிப்போம். வாஞ்ச கல்பதாரூபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவருந்து கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. ஹரே